ஹாய் ஹலோ யூவர்ஸ், நான் தான் உங்கள் டம்மி. இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ட்ரெயினில் போயிட்டுருக்கேன். பட் பிளேஸ் நேம் தெரில. கரெக்டாக வந்துட்டு 6:30 சம்திங் என்னமோ தான் ஆந்திராவே ரீச் ஆகுமாம்மா. சரி, ஓகே, ரொம்ப ஹாப்பி. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாரும் நல்லா இருக்கீங்கன்னா நல்லா இருக்கீங்க நம்பரே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நல்லா இருக்கணும். ஃபேமிலிஸ் எல்லாருமே நல்லா இருக்கணும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கரெக்டாக எத்தனை மணிக்கு நம்ம ரீச் ஆகும்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக காலையில் 7 மணிக்கு வந்துடுவோம், ரீச் ஆகிடுவோம். அதாவது கோயம்புத்தூர் மண் வாசனையை கேட்க போகிறோம். ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப மாதம் கழிச்சு மண் வாசனையை கேட்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து நல்லா தூங்கிட்டேங்க. இந்த லைஃப் அப்படின்னா நான் கரெக்டாக நாளாச்சு. நல்லா தூங்கிட்டேன். ரொம்ப சாரி. பிகாஸ் வந்து செம்ம டயர்டாக இருந்துச்சு. காலையில் எழுந்திரிச்சேன், ஃபேஸ் வாஷ் பண்ணேன். சரி லாக்லாம் சொல்லிட்டு படுத்தா 4 மணிக்கு சும்மாலாம் போய் தூங்கின ஒரே ஆள் நான் தான். ஆக்சுவலி நான் சும்மா போட மாட்டேன், பைதா போடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதெல்லாமாடா சொல்லுவேன் ப்ளாகில் கேட்டிங்கன்னா சொல்லணும் இல்லையா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பேக் வரலாம். ஆகிட்டு ட்ரெயினில் போயிட்டு வேறு லெவலில் இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது. இந்த ட்ரெயின் எனக்கு எல்லாம் பிடிச்சிருக்கீங்க. எல்லாருமே ஃபேமிலிஸாக இருக்காங்க. அதில் ஒரு அண்ணா வந்து மட்டும் உங்களை எங்கேயோ பார்த்துருக்கேன்னு, என்னடா ஒரு ஆந்திர பிரதேஷ் அவர் உங்களை எங்கேயோ நான் பார்த்துருக்கேனே அப்படின்னு சொல்லி சொன்னார். என்ன பார்த்துருக்கீங்க? எங்கே பார்த்துருக்கேன் ப்ரோ, நீங்கள் நியூஸில் கூட வந்தீங்களா ப்ரோன்னு சொல்லி சொன்னார். அவரையும் நான் காட்டி தரேன். ஆக்சுவலி சரிங்களா, தூங்கிட்டு இருக்காரு. அவரையும் நான் காட்டி தரேன். எந்திரிச்சிட்டு பேசுகிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. எந்திரிச்சிட்டு பேசுகிறேன்னு சொன்னார். நியூஸில் கூட வந்தீங்களா ப்ரோன்னு சொல்லப்போ எனக்கு ரொம்ப பெரிய ஆயிடுச்சு. ஆமாம் ப்ரோ, தெலுங்கானா நியூஸில் வந்துருந்தேன். ஆக்சுவலி ஹைதராபாத் நியூஸ் வந்து தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ் தெலுங்கானா, அதெல்லாம் வந்துடும். பாருங்க, வேறு லெவலில் இருக்குது. அப்படியே ஃபீலிங், அப்படியே மழை கிளைமேட்டாக அப்படி செம்மையாக போயிட்டு இருக்கேன். செம்மையாக இருந்திருக்கும். ஆக்சுவலி நம்ம கம்பார்ட்மெண்ட் வந்து S5ங்க. ஆக்சுவலி S6ல் வந்து பேசிகிட்டு இருக்கோம். பிகாஸ் அங்கே வந்து S5ல் இது மாதிரி பேசணும். முக்கியமான விஷயம் என்னன்னு ட்ரெயினில் வர்றதெல்லாம் ஓகே, பெஸ்ட்டு தான், செம்மையாக இருக்கும். ஹாப்பி ஜர்னி, போனோம் ஹாப்பி ஜர்னி, இருக்கிறவங்களுக்கும் ஹாப்பி ஜர்னி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், முக்கியமான விஷயம் ஸ்டெப்ஸில் உட்காந்து மொபைல் யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி தலையை வெளியே விட்டு வீடியோ எடுக்கிறது, அதெல்லாம் எதுவுமே பண்ண வேண்டாம். இது வந்து அது மோஸ்ட் டேஞ்சருங்க. அதெல்லாம் எப்போ பார்த்தேன்னா இப்போ கேமரா இருக்குன்னு பண்ணி இந்த ட்ரெயினில் இல்லை, நான் போகிற ட்ரெயினில் வந்து பார்த்தீங்களா அந்த கேமரா இருக்கு, இந்த கேமரா இல்லை, சாரி பேக் கேமராக்குள்ள சீட்ஸ் எல்லாம் நான் காட்டி தரேன் பாருங்க. வேறு லெவலில் இருந்துச்சு. நல்லா நிம்மதியாக தூங்கினேன், ஹாப்பியாக தூங்கினேன். எனக்கு உடம்படியாக நிறைய பிரச்சனைலாம் நிறைய பிரச்சனை வந்துச்சு. உடம்புக்கு நிறைய ப்ராப்ளம் வந்துச்சு. தண்ணி குடிக்காமல் செக்அப் அதுக்கப்புறம் பயப்படுது அப்படின்னு சொல்கிறீங்களா? நான் சொல்கிறேன் சரிங்களா, பாருங்க வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக வந்துட்டு வேறு லெவலில் இருக்கும். கேளுங்க, அது ஸ்டோரி கேளுங்க. இதுக்கெல்லாம் போகிற கோயம்புத்தூர் போயிட்டு கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட. அதான் பார்த்தேன், ஜங்ஷனை தாண்டி போயிருக்கும். பிகாஸ் வந்து கொஞ்சம் சின்ன ஜங்ஷனாக இருக்கிறதா நிப்பாட்ட மாதிரி தான் நினைக்கிறேன். போனக்கல் வந்து ரீச் ஆகிட்டோம். போனக்கல் தான் வரும்னு நினைக்கிறேன். பட் கரெக்டாக இருக்குது தெரியல. ஆக்சுவலி போனக்கல் வந்து பிளேஸ் வந்து இப்போ தான் நம்ம ரீச் ஆனோம். இப்போ தான் பார்த்தேன். கிளைமேட்டுக்கு அது செம்மையாக இருக்குது. அந்த கிளைமேட்டுக்கு அது சூப்பராக இருக்குது. அப்படியே நேச்சுரல் ரசிச்சுட்டு இருக்கேன். நிற்காதுங்கிறாரு. நான் தான் உங்களுக்கே சொன்னது நிற்கக்கூடாது நிற்கக்கூடாது. அவர் வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணிட்டு போகிறாரு.
என்ன பண்ணுறது, கஷ்டமாக இருக்குங்க எனக்கு ஃப்ரெண்ட்ஸ். தயவு செய்து ஸ்கிப் பண்ணாதீங்களே ப்ளீஸ். பிகாஸ் ஏன் சொல்கிறேன்னா இப்போ நல்லதுக்கு நிறைய விஷயம் நான் நல்லதுக்கு சொல்கிறேன். தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது ஜங்ஷன் பேர் என்னன்னு தெரியல ஆக்சுவலி. வந்துட்டோம், நம்ம கிட்ட வந்துட்டோம். இங்கே ஆந்திர பிரதேஷ்குள்ளே ரீச் ஆகிட்டோங்க. நம்ம பார்த்தீங்களா, மணி கரெக்டாக 7 ஆச்சு. 7 மணிக்கு ஆந்திர பிரதேஷ் ரீச் ஆகிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பேசுறது கொஞ்சம் கம்மியாக தான் கேட்கும். ஆக்சுவலி நம்ம வந்து ட்ரெயின் கொஞ்சம் செம ஸ்பீடாக போயிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு ட்ரெயின் போகிற ஸ்பீடை பார்த்தா ஒரு 150லேருந்து 160 ஸ்பீடில் போயிட்டுருக்கு போல. பட்டை கிளம்பி போகிறாரு, வேறு லெவலில் ஸ்பீடாக போகுது ட்ரெயினு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சீரால தான் இருக்கோம். அண்ணா வந்து பேச மாட்டேன்னு சொல்லிட்டாரு. என்ன ப்ரோ நான் பேசுறது தமிழ் தெரியாது ப்ரோ, தெலுங்கு மட்டும்தான் தெரியுமாம்மா அண்ணாக்கு, தமிழ் தெரியாதுன்னு சொல்லிட்டாரு. சரி ஓகே, நான் ஏதோ பேசுங்க, நான் உங்கள் ஊரை பற்றி சொன்னால் கேட்க மாட்டேங்கிறாரு. சரி பரவாயில்ல, பேசாட்டி பிரச்சனை இல்லை. என்ன சொல்கிறது, அவர் எவ்வளோ ரிக்வஸ்ட்டாக ஓப்பனாக சத்தியமாக சொல்கிற ரிக்வஸ்ட்டாக கேட்டு பார்த்தா அண்ணா ஒத்துக்க மாட்டேன்ட்டாரு. நம்ம இப்போ சீராலான்னு சொல்கிற ஒரு ஊரில் தான் இருக்கோம். ஆக்சுவலி இங்கிருந்து நம்ம நாளைக்கு காலையில் ஷார்ப்பாக 7 மணிக்கு கோயம்புத்தூர் ரீச் ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அங்கே வச்சு நம்ம எல்லாம் மீட் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 7:30 ஆகிடுச்சு. கேட்காது வந்துட்டோம். நம்ம சீட் பாருங்கள், அதுதான் நம்ம சீட் உட்காந்துருக்கோம். ஏன்னா இங்கே தான் ஃபேன் இருக்கா, அதனால் அங்கே காற்று வர மாட்டேங்குன்னு சொல்லி உட்காந்துருக்கேன். அல்லூர் வந்துட்டோம். வந்துருச்சு நினைக்கிறேன். ட்ரெயின் ஸ்லோவாகிடுச்சு. அல்லூர் வந்துருச்சு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டாக நம்ம கோயம்புத்தூருக்கு 8 மணிக்கு என்ன ரீச் ஆகிடுவோம்னு நினைக்கிறேன். சந்தோஷமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, சந்தோஷமாக இருக்குது, ஹாப்பியாக இருக்குது. பிகாஸ் நம்ம கோயம்புத்தூர்கிட்ட போகிறோம். கோயம்புத்தூர்லேருந்து நம்மளுக்கு என்ன அக்ரிமெண்ட் சொன்னேன்னு சொன்னீங்களா, கோயம்புத்தூர்லேருந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து எக்ஸல் சூப்பரில் இந்தியாவே ட்ராவல் பண்ணலாம், ஓல் இந்தியாவை ட்ராவல் பண்ணிடலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம். ஸோ வீட்டுக்கு போனோடனே எக்ஸல் எடுத்து ரெடி பண்ணிருக்கோம். ஃபுல்லாக பக்காவாக எக்ஸல் செகண்ட்ஸில் வாங்கிட்டு குட் கண்டிஷனில் இருக்கணும் இல்லையா, என்னென்ன பிரச்சனை தானே. அதனால் எக்ஸல் ஃபுல்லாக ரெடி பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு அதில் ட்ராவல் பண்ணலான்னு இருக்கோம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள், செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நேபாள் பூட்ஸ்லாம் போகலான்னு நினச்சேன். அதுக்கு பாஸ்போர்ட் வேணும்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி எனக்கு பாஸ்போர்ட் கிடையாது. என்ன பண்ணுறது, என்னமோ பந்தாஸ் பண்ணலாம் விடுங்க, என்ன பண்ணுறது. அவரும் கூப்பிட்டுருந்தாரு, அந்த மவுண்டன் ட்ராவல்ஸ் சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டுருந்தீங்களா, அவரும் கால் பண்ணி எங்கடா ரீச் ஆகிட்டியா வீட்டில் அப்படின்னு சொல்லி கேட்டார். இல்லை ப்ரோ, போயிட்டே இருக்கேன் ப்ரோ, ஆசையாக இருக்குது, போய் பார்க்கணும் ப்ரோ கோயம்புத்தூரை, எத்தனை நாள் ஆச்சுங்க இப்போ பார்க்க போகிறேன்னு சொன்னப்போ ஓகேடா சேஃபாக போ பார்த்துக்கோன்னு சொல்லி சொன்னார். ஓகே அப்படின்னு சொல்லி இப்போ கால் பண்ணார். சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா 8 மணி ஆச்சு. 8 மணிக்கு கரெக்டாக, சாரி 9 மணி ஆச்சு. 9 மணிக்கு வந்துட்டு இது பண்ணேன். எங்களுக்கு நல்லூரா ஏதோ ஊர் பேர் சொன்ன மறந்துடுச்சுங்க, சாரி. நல்லூர் வந்து ரீச் ஆகிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லூர் வந்து ரீச் ஆகிட்டோம். ஆக்சுவலி இன்றைக்கி 1/2 மணி நேரம் ட்ரெயின் ஒரு பக்கம் நின்றுச்சு. என்ன பண்ண சொல்கிறீங்க, சரி ஓகே, லேட்டாக வந்து ரீச் ஆகும். நம்ம டைம் மாறிடுச்சுங்க. 8 மணிக்கு தான் வந்து கோயம்புத்தூர் ரீச் ஆகும். 7 மணிக்கு சொல்லிங்க 8 மணிக்கு தான் ரீச் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் கண்டிப்பாக இன்னொரு வீடியோ பாருங்கள், தயவுசெய்து ஸ்கிப் பண்ண பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாட்டா பாய், மிஸ் யூ ஆல், லவ் யூ ஆல். உங்களுக்கு ரொம்ப மிஸ் பண்ணுறேன். மிஸ் யூ கோட், லவ் யூ கோட், டாட்டா பாய்.